நாம் இன்னைக்கு காடை ரோஸ்ட் எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் அதில் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு உடஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதில் சேர்த்துக்கிட்டு அதை வதக்கி விட்டுக்க போகிறோம். அது கொஞ்சமாக வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்க போகிறோம். இந்த ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அதுதான் ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும். இதையும் சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கி அதையும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் பொடி சேர்த்து கலந்து விட்டுக்கிட்டு நான் இன்றைக்கி வந்து 2 காடை எடுத்திருக்கேன். அந்த 2 காடையும் பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து கலந்து விட்டுக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம இதை வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இதில் நம்ம வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல. காரத்துக்கு பெப்பர் மட்டுமே சேர்த்துக்க போகிறோம். இந்த காடை வந்து வீசிங் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு ரொம்பவே நல்லது. அவங்க அடிக்கடி எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த வீசிங் ப்ராப்ளம் க்யூர் ஆகும். இதுக்கு மேலே நம்ம வந்து கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டோன்னா ஒரு சுவையான காடை ரோஸ்ட் ரெடி ஆயிரும். நன்றி.